Hi friends, welcome to Food Journey. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மல்லி சட்னி. மிக்ஸி ஜார்ல ஒரு கப் மல்லி, தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், புளி சின்ன துண்டு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 2, பூண்டு ஒரு பல்லு, இஞ்சி தேவையான அளவு. அதை நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை தேவையான அளவு, காஞ்ச மிளகாய் 1. அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதை நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மல்லி சட்னி ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.